எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து சிக்கன் சூப் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு குக்கர் வந்து எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றி தாளிக்கிற கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு வெங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு வெங்காயம் வெட்டி போட்டுக்கோங்க. சிக்கன் வந்து ஒரு 150 கிராம் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அதையும் அது கூட சேர்ந்து போட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சுருங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகு வந்து இந்த அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. ஒரு 1/2 லிட்டருக்காண்டு அப்படி தண்ணி இப்போ எடுத்துகிட்டு அதை எடுத்து குக்கரில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் இருக்கா, ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு அதுக்கப்புறம் வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு 10 நிமிஷம் வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அந்த வெயிட் இது ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி திறந்து பாருங்கள். அதை எடுத்து ஒரு கிணத்துல ஊற்றிட்டு சின்ன சின்ன கிண்ணமாக ஊற்றி குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கு கொடுங்க. நன்றி.